friends, welcome to AZ American English Center. Check your Raymond Murphy's English Grammar and News. We have come here to the video number 221 and it is the page number 236. It is the Cambridge University Press. Dear folks, what you are going to see is, what is that you are going to see? The topic here is for. During, while. For, during, while. For is what part of speech is for? Here for comes as a preposition. During. During comes at as what? During. While. As a conjunction. What is conjunction? Connecting two sentences. During, what part of speech? It can come as a preposition, it comes as a conjunction. See, for and during, what's the difference between for and during? For and during, you understand the difference between for and during? We use for plus a period of time. For 10 hours, for 20 hours, for 10 days, for a week, right? For is used with a period of time to say how long something goes on. How long something is going on. I live in Chennai. I study. Okay, I study. For 2 hours means what? How long the action is going on. How long something goes on. Oh, I come here to spoken English class for 10 days, for 10 days. How long the activity goes on? For a week. I was watching television. For a week means what? 1 week I'm watching television, all the cricket matches. For ages means for a long time. For ages, right? So, for ages, how do you say? The cinema theater is here in Chennai. Cinema theaters are there for ages means what? For quite long time these theaters are there. The Central Railway Station is there for ages, right? For ages means for a long time. So for with a period of time to say how long an action goes on. See, for example, we watch television for 2 hours last night. We watched television for 2 hours last night. So, for is used with the time, 2 hours. So, next, Victoria is going away for a week in September. Right? So, Victoria is going away for a week. For you are using with a time, for a week. Where have you been? Where have you been? I've been waiting for ages. For is used with ages means for long time. For a long time. You are exaggerating and saying, right? For ages means for a long time. Are you going away for the weekends? For is used with the time. Weekends. Are you going out for the weekends? What was the time? Weekends time? Friday evening too? Sunday night, isn't it? For weekends. So, but for is used with the time to say how long something is going on. During is used where? We use during plus noun. For is used with the time period. During is used with a noun. For is used with the time period to say how long things are going on. During is used with a noun. We use during plus noun to say when something happens, not how long. For says about how long, but during says when something happens. For is used to say how long this action is going on. During is used with a noun to say when something happens, when it happened. For example, what? World War. World War started during the year 1939.
World War 1 and 2, World War 1, 1914 to 1918, World War 2 during the year 1939 to 1944, right, sir? Here. So, during then, flim means what? During plus noun means what's when something happens. During the film means what? During the movie going on, during the time the movie going on, something has happened. During a holidays, what do you mean by that? During a holidays, something has happened. During the night, something has happened. Something has happened. When something has happened, that you are using during. Here, how long is going on? There you are using for with the time period. So, during with the noun. I fell asleep. During with the noun. During the film means what? During the film means during the time the movie was going on, I fell asleep. So, during plus noun to say it. What happened? What happened during that time? We met a lot of people during our holiday. During plus a noun, holiday. What happened? Here, I fell asleep. Here, what happened? Met a lot of people during my holidays. The ground is wet. It must have rained during the night. During plus noun here, which is noun. During the film is a noun. During a holiday is a noun. During the night is a noun. So during the night means something happened. What happened? It rained, right? Something happens when you're using during plus noun. For plus time to state how long something is going on. You got it, sir? Next, with a time word. During the night, right? For example, during the morning. Is it right? So, during is used with a time word. During is used with a time word. What's the time word? Morning, during the morning, during the afternoon, during the summer, right? Right over here. You can usually say in or during. Instead of during, you can use in. Instead of in, you can use during. See, it must have rained in the night. It must have rained in the night. Instead of in, you're using during. It must have rained during the night. Right? Same thing. During plus noun to say it, something happened at the time. In the night or during the night. Next coming, I'll phone you sometime during the afternoon. So during is used with the noun, during the afternoon or in the afternoon. You cannot use during to say how long something goes on. For how long something goes on, what you have to use? You have to use for, right, sir? For with the time. But for how long something goes on, you must not use during. It rained for 3 days without stopping. It rained for 3 days without stopping. Not during 3 days. You're not supposed to use it rained during 3 days. Wrong. During is used with what? A noun should come. For. After for. What it has to come? It 3 days it's coming. Able to understand? Now coming here. Compare during and for. You're comparing during and for. I fell asleep. After during the noun comes. I fell asleep. During the film is a noun. Right, sir? I was asleep for half an hour. So, for after for, you're getting time. Noun for half an hour. During and while. Now, you're going to find. See, you've found in during and now you're going to find out the difference between during and while. What do you mean by while and what do you mean by during, sir? This is while, right? This is during. After during, noun comes. I fell asleep during the film. During the film means what? After during, noun comes. So after during,
when noun comes, something happened. What happened? He fell asleep. Now, same while. While means what? At that time. While means what? At that time. While means at the same time. I feel asleep. While I was watching television, I feel asleep. While, after while, what you have to get? Subject should come. I, after while, after subject, was should come, right? So after while, you need to have subject and verb. After, during, you need to have noun. Able to understand this thing? I feel asleep while I was watching television. See here, we, see, compare during and while in these examples. We met a lot of interesting people during our holiday. We met a lot of people. We met a lot of interesting people means what? Some people in politics, some people in cinema. We met a lot of interesting people during, after during what comes? Our holiday. After during, noun comes, our holiday. See, we met a lot of interesting people while we were on holiday. See, after while, after during, our holiday, noun comes. After while, we, subject comes, where, verb comes. Robert suddenly began to feel ill. Robert suddenly is not feeling well. During the exams, after, during, noun comes. Examination. Robert suddenly began to feel ill. While he was doing the examination, after while, he should come. Subject was. Verb should come, right? So after while, subject and verb should come. Here, after, during, noun comes. Hope you are able to get it. Are you clear, sir? This side, central part. And I'm coming here. While. So after a while, what you have to get? Subject and verb. While means at the same time. See, we saw Amantha. We saw Amantha while we are waiting for the bus. After a while, we, subject comes. Are waiting, verb comes, right? So we saw Amantha while we are waiting for the bus. So when you are doing something, you did something. What did you do? You saw Amantha while you are waiting for the bus. So while you were out, there was a phone call for you. I am telling you, while you were out, you went outside. While you were out, there was a phone call for you. After while, what you get? Subject. What do you get? Where? Verb comes. While you were out, there was a phone call for you. After while, subject and verb comes. Christopher read a book. Christopher read a book. While I watched television, right? After a while, what comes? Subject I comes. Watched, verb comes. Next here, when you are talking about the future, use the present, not will. When you are talking about the future, can you, when you want to mention about the future, do you speak about present tense? The cricket match starts at 10 o'clock today evening, or tomorrow morning, 10 o'clock, the cricket match starts. You use present tense. It's not necessary for you to use future tense to state something happens in future. If for a fixed programs, you can use present tense. See here, I will be in London next week. I hope to see Tom while I am there, not while I will be there, right? I will see you in London. She is from London. I will see her in London while I am there, not while I will be there. After while, you have to use subject and present tense. Subject I am is present tense, right? What are you going to do? What are you going to do while you are waiting? You are waiting is the present tense, right? Are waiting is the present tense. So present tense is used after while. Now coming to your exercise. It rained dash 3 days without stopping. It rained dash 3 days without stopping. Will you use for or during a while? During means you have to use noun. For means you have to use time period. While means you have to use subject and verb. So during that time, something for 3 days, something which is continuously going on. So you are using for. I fell asleep dash during plus noun. The film is a noun. The
film is a noun, right? So you're using during. So during one action, some other action has happened. What is the some other action? You fell asleep. So you're using during. I went to the theater last night. I met Lucy dash during the interview interval or for the interview well or while the interval. It is during the interval. So before the noun, you're using during. I need a change. I think I will go away. I need a change. See, daily attending the class, I need a change. So I think I will go away. Dash for a few days. During, while, or for? For a few days. So for is used with the time period. So dear friends, topic is for. Topic is during. Topic is while. For with the time period to say how long something is going on. I go to spoken English for 10 days. For with the time period. During. During is used with a noun to say what something else has happened. During my childhood days, I used to play cricket. So during my childhood days, during plus noun to say something has happened during that time. So while, when you are using while, it should be followed with subject and a verb. Right? While I was watching television. So this is what, see, for with the time period. During is used with the noun, during the flame, during a holiday, during the night. And coming here, in and during, both the same. And the difference between during and while. And we have seen while, where do you use? Hope you are able to get it. Are you clear, sir? So one by one, I request everybody to come to the stage and speak. Okay, first you come, second you come, third madam comes. Okay, fine. Okay, please come forward. Look at the camera. Hello. Today classes for, during, while. First example for I walk every day for 2 hours. I watch TV for every day. I will give my chocolate to my friends for every day. Second example is during. During my holidays, I will enjoy. During summer holidays, doctor advises during summer holidays drink more water. During classes, I will eat breakfast. Now we are talking about for, during, while. First we see for. For means for plus a period of time. I go to the dance class and practice for 2 hours. Next, during, he batted really well during that match. I go to the theater and I watch the film for 2.5 hours. While we after the while, subject and verb will come. Thanks. My father came while I attend the class. The class. Good afternoon, children. Today our class is very nice. Sir taught excellent. Really, we appreciate how we use that for and during. For
use, we use for a period of time to say how long the example, I used to walk for 2 hours. I have brought this lunch for you. Don't bring anything for them like that. Next, during. So we use during as noun to say when something happens, not how long. During that time, we used to keep idols. During Deepavali time, we used to go out of station. During summer vacation, we used to go hill station. So during exam time, you should work hard, not to sleep. Likewise, then next is use while. So here, Sir taught how we use that while. For some example of while here is given. She came here while reading the books. She told this matter while watching the TV. She ate food while reading the book. Likewise, so many examples are there. Thank you. நண்பர்களே, ஏசு அமெரிக்கன் ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். உங்களுடைய ரேமன் மர்ஃபி ஆங்கில புக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். வீடியோ நம்பர் 221 வந்திருக்கிறீர்கள். பேஜ் நம்பர் 236 வந்திருக்கிறீர்கள். ஆங்கில பயன்பாடுகள் ஃபர் என்றால் என்ன? முன்னடை சொல்லாக வருகிற பொழுது ஃபர் மீ என்றால் என்ன? எனக்காக. நீங்கள் நிறைய பேர் குழம்பிட்டீங்க. ஃபர் மீன் டைம் பீரியட் யூஸ் பண்ணல சில பேர். ஃபர் கூட காலத்தை பயன்படுத்த வேண்டும். ஃபர் 2 hours என்றால் என்ன? 2 மணி நேரமாக. ஃபர் 1 week என்றால் என்ன? 1 வார காலமாக. ஃபர் ஏஜஸ் என்றால் என்ன? பல காலமாக. ஸோ ஃபர் கூட நேரத்தை பயன்படுத்துகிற பொழுது அத்தனை ஆண்டு காலமாக, அத்தனை நேரமாக என்று வருகிறது. ஆக ஃபர் என்பது காலத்தை பயன்படுத்துகிறாய். 3 மணி நேரம், 4 மணி நேரம், பல காலங்களாக. அப்போ டைம் ஃபார் எ வீக் என்றால் என்ன? 1 வார காலமாக. ஃபார் எ மந்த் என்றால் என்ன? 1 மாதம் காலமாக. ஸோ ஃபர் கூட எத்தனை நேரத்தை பயன்படுத்துகிறாயோ அத்தனை நேரமாக ஒருவர் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ரைட்டா? நான் ஸ்போக்கன் இங்கிலீஷுக்கு ஒரு 10 நாளாக போய்கொண்டிருக்கிறேன். எப்படி சொல்லுவேன்? ஐ கோ டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் ஃபார் 10 டேஸ். அப்போ ஃபர் கூட அந்த நேரத்தை போட்டுவிட்டால் அத்தனை நேர காலமாக, அத்தனை நாட்களாக, அத்தனை மாதங்களாக, அத்தனை வாரங்களாக ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அப்போ ஃபர் கூட மீ யூன்னு போட்டீங்கன்னா உனக்காக, எனக்காக என்று வருகிறது. ஃபர் கூட கால நேரத்தை போட்டுவிட்டால் அத்தனை கால நேரமாக ஒரு காரியத்தை ஒருவனோ ஒருத்தியோ ஏதோ ஒன்றோ செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். ஹரி கிளியா? ஆக ஃபர் காலம் டூரிங் என்று போட்டுவிட்டால் டூரிங்குக்கு பக்கத்தில் பெயர்ச்சொல் வர வேண்டும். டூரிங் மை சைல்ட்ஹுட் என்றால் என்ன? என்னுடைய குழந்தை பருவ வயதிலே. டூரிங் சம்மர் என்றால் என்ன? அந்த வெயில் காலத்திலே, கோடை காலத்திலே. டூரிங் வின்டர் என்றால் என்ன? குளிர் காலத்திலே. டூரிங் த மந்த் ஆஃப் ஜனவரி என்றால் என்ன? அந்த ஜனவரி மாதத்திலே. ஆக டூரிங்னு போட்டுட்டு அந்த பக்கத்தில் எந்த பெயர்ச்சொல்லை போட்டுவிட்டால் என்ன அர்த்தமாகி விடுகிறது? அந்த காலத்திலே ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. இது நடைபெறுகிற டூரிங் சைல்ட்ஹுட் என்றால் என்ன? குழந்தை பருவத்திலே ஒன்று நடந்து கொண்டிருந்தது என்று வருகிறது. ரைட்டா? டூரிங் கூட ஒரு சொல். வயல் என்றால் என்ன? அதே நேரத்திலே. வயல் என்றால் என்ன? அதே நேரத்திலே என்ற அர்த்தத்திலே வருகிறது. இந்த வயலுக்கு பக்கத்தில் எழுவாய் சப்ஜெக்ட் வர வேண்டும். இந்த வயலுக்கு பக்கத்தில் வினைச்சொல். வயல் ஐ வாஸ் ஸ்டடியிங், நான் படித்து கொண்டிருந்த பொழுது. வயல் ஐ வென்ட், நான் போன பொழுது. ஆக வயலுக்கு பக்கத்தில் எழுவாய் சப்ஜெக்ட் வர வேண்டும். வெர்ப் வினைச்சொல் வர வேண்டும். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், ஃபர் அண்ட் ஃபர்னா காக, டூரிங்னா பொழுது. அந்த பொழுதினிலே ஃபர் என்றால் கா, அந்த காக. இங்கே ஃபர் கூட நேரம் வருகிற பொழுது ஃபர் ஏ பீரியட் ஆஃப் டைம் டு சே ஹவு லாங் சம்திங் கோஸ் ஆன். இந்த ஃபர் கூட கால வார்த்தையை பயன்படுத்தினால் எத்தனை நாட்களாக, எத்தனை காலங்களாக ஒரு காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஃபார் 2 hours என்றால் என்ன? 2 மணி நேரமாக ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. ஃபார் எ வீக் என்றால் என்ன? 1 வார காலமாக ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. ஃபார் ஏஜஸ் என்றால் என்ன? பல காலங்களாக ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. வி வாட்ச் டெலிவிஷன் ஃபார் 2 hours லாஸ்ட் நைட் என்றால் என்ன? நேற்று இரவு 2 மணி நேரமாக நாங்கள் டெலிவிஷன் பார்த்து கொண்டிருந்தோம். ஃபார் 2 hours என்றால் 2 மணி
மணி நேரமாக ஏதோ ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. இங்கே என்ன நடைபெற்று கொண்டிருந்தது சார்? டெலிவிஷன் பார்ப்பது நடைபெற்று கொண்டிருந்தது, ரைட்டுங்களா? விக்டோரியா இஸ் கோயிங் அவே ஃபார் எ வீக் இன் செப்டம்பர். செப்டம்பர் மாதத்திலே ஒரு வார காலத்திற்கு விக்டோரியா வெளியூர் செல்கிறார். அப்போ ஃபர் எ வீக் என்றால் என்ன? ஒரு வார காலமாக. இந்த ஒரு வார காலமாக என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது? விக்டோரியா வெளியூர் சென்று கொண்டிருப்பார், ரைட்டா? அடுத்ததாக, வேர் ஹவ் யூ பீன், எங்கே சென்றிருந்தாய்? ஐ ஹவ் பீன் வெயிட்டிங் ஃபார் ஏஜஸ், உனக்காக பல நேரமாக, பல காலமாக, பல மணி நேரமாக காத்து கொண்டிருந்தேன். ஃபார் ஏஜஸ் என்றால் என்ன? காலமாக என்று சொல்லுகிற பொழுது என்ன செய்து கொண்டிருந்தாய்? அந்த கால நேரத்திலே காற்று கொண்டிருந்தேன், ஹாவ் பின் வெயிட்டிங், ரைட்டுங்களா? அப்போ ஃபர் கூட டைம் யூஸ் பண்ணினா ஒரு காரியம் அந்த நேரத்திலே நடைபெற்று கொண்டிருந்தது என்று அர்த்தம். ஆர் யூ கோயிங் அவே ஃபார் த வீக்கெண்ட் என்றால் என்ன? வெள்ளிக்கிழமை மாலையும் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் வருவதை வீக்கெண்ட் என்று சொல்வாய். ஃபர் கூட அந்த டைம் பீரியட் வீக்கெண்டு போட்டுவிட்டால் அந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருந்தாய்? ஆர் யூ கோயிங் அவே, போய்கொண்டிருப்பாயா? வெளியூர் வார கடைசிக்கு எங்கேயாவது வெளியூருக்கு சென்று கொண்டிருப்பாயா என்று வருகிறது. ஸோ இங்கே டூரிங் கூட நவுன், அங்கே ஃபர் கூட டைம் பீரியட், டூரிங் கூட பெயர் சொல். டூரிங்னா பொழுது. அந்த பொழுது கூட பெயர் சொல்லை பயன்படுத்தி டு சே வென் சம்திங் ஹேப்பன், எப்பொழுது ஒரு காரியம் நடைபெற்றது. டூரிங்னா பொழுது, பொழுது கூட பெயர் சொல் வருகிற பொழுது. கோடை காலத்தின் பொழுது, என் குழந்தை பருவத்தின் பொழுது, டூரிங் என்றால் பொழுது. அந்த டூரிங், அந்த பொழுதுக்கு பக்கத்தில் நீங்கள் பெயர் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஆக டூரிங் கூட பெயர் சொல்லை பயன்படுத்துகிற பொழுது என்ன நடந்து கொண்டிருந்தது அந்த கால நேரத்திலே என்று வருகிற பொழுது அந்த டூரிங் பயன்படுத்தி நவுன் பயன்படுத்துகிறாய். டூரிங் த ஃபிலிம் என்றால் என்ன? படம் பார்த்து கொண்டிருந்த பொழுது. டூரிங் அவர் ஹாலிடே என்றால் என்ன? எங்கள் விடுமுறையை கொண்டாடி கொண்டிருந்த பொழுது. டூரிங் த நைட் என்றால் என்ன? இரவின் பொழுது. டூரிங்னா பொழுது, நைட் என்றால் இரவு, இரவின் பொழுது. ஆக இரவின் பொழுதுலேயே ஏதோ ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. ஃபர்னா அந்த நேரத்திலே ரெண்டு மணி நேரமாக என்ன நடந்து கொண்டிருந்தது? டூரிங் த ஃபிலிம் என்றால் என்ன? படம் பார்த்து கொண்டிருந்த பொழுது என்ன நடைபெற்றது? சி, ஐ ஃபெல் அஸ்லீப், நான் தூங்கிவிட்டேன். எப்பொழுது? டூரிங் த ஃபிலிம் என்றால் என்ன? படம் நடந்து கொண்டிருந்த பொழுது நான் தூங்கிவிட்டேன். ஐ ஃபெல் அஸ்லீப். வி மெட் எ லாட் ஆஃப் பீப்புள், நாங்கள் நிறைய மக்களை சந்தித்தோம். எப்பொழுது? டூரிங் அவர் ஹாலிடே, எங்களுடைய விடுமுறையின் பொழுது. டூரிங்க்கு அப்புறம் என்ன வருகிறது? அவர் ஹாலிடே என்ற பெயர் சொல் வருகிறது. ஸோ த கிராண்ட் கிரவுண்ட் இஸ் வெட், இந்த நில பூமி ஈரப்பதமாக இருக்கிறது. இட் மஸ்ட் ஹவ் ரெயின், அது கண்டிப்பாக மழை பெய்திருக்க வேண்டும். எப்பொழுது? டூரிங் த நைட் என்றால் என்ன? டூரிங் கூட பெயர் சொல் நைட் என்று போட்டுவிட்டாய். அப்போ இரவின் பொழுது ஏதோ ஒன்று நடைபெற்றது. என்ன நடைபெற்றது? மழை பெய்து கொண்டிருந்தது. ஆக டூரிங் கூட பெயர் சொல் வருகிற பொழுது அங்கே ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்தது என்று சொல்கிற பொழுது என்ன? இட் மஸ்ட் ஹவ் ரெயின் டூரிங் த நைட் என்று வருகிறது. அடுத்தது வித் அ டைம் வேர்ட், இந்த டூரிங்கும் கூட என்ன பயன்படுத்துகிறாய்? பெயர் சொல் என்பது நேர பெயர் சொல்லை பயன்படுத்துகிறாய். டூரிங் த மார்னிங், காலை பொழுதுநிலே. டூரிங் த ஆஃப்டர்நூன், மதிய பொழுதுநிலே. டூரிங் த சம்மர், கோடையின் பொழுதுநிலை. ஆக டூரிங் கூட என்ன யூஸ் பண்ணுற? இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணுற. சம்மரு, வின்டரு, நைட்டு, வீக்கெண்டு தான் டூரிங் கூட டைம் பீரியடை யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இன்னு டூரிங்க்கு பதிலாக இன்னு யூஸ் பண்ணுறலாம். இன்னுனா என்ன? இல்லு. இந்த ஆஃப்டர்நூன் என்றால் என்ன? மதியத்தின் பொழுதிலே. இந்த நைட் என்றால் என்ன? இரவின் பொழுதினிலே. டூரிங் த என்ன? அதே அர்த்தம்தான். ஆக டூரிங்கும் இன்னும் ஒன்றே தான். அதற்கு பின்னாடி நேரம் டைம் வருகிற பொழுது இட் மஸ்ட் ஹவ் ரெயின்ட் இன் த நைட் என்றால் என்ன? கண்டிப்பாக மழை பெய்திருந்திருக்க வேண்டும். ஏ நேற்றைய இரவிலே. இந்த நைட் என்று போடலாம், டூரிங் த நைட் என்றும் போடலாம். இட் மஸ்ட் ஹவ் ரெயின்ட் டூரிங் த நைட் என்றும் சொல்லலாம், இந்த நைட் என்றும் சொல்லலாம். ஐ வில் ஃபோன் யூ சம்டைம் டூரிங் த ஆஃப்டர்நூன் என்று சொல்லலாம். இந்த ஆஃப்டர்நூன் உனக்கு நான் மதிய நேரத்திலே ஃபோன் பண்ணுகிறேன், அல்லது மதிய பொழுதுநிலே ஃபோன் பண்ணுகிறேன். டூரிங் த afternoon அல்லது in the afternoon என்று இரண்டும் சொல்லலாம். You cannot use during to say how long something goes on. ஒன்று எத்தனை நாட்கள் கொண்டிருந்தது என்று சொல்கிற பொழுது
டூரிங் போடக்கூடாது, டூரிங் 10 hours என்று சொல்லக்கூடாது, ஃபார் 10 hours என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு காரியம் எத்தனை நாட்களாக எத்தனை நேரங்களாக நடைபெற்றது என்று சொல்கிற பொழுது ஃபர் யூஸ் பண்ணுகிறாய். ஒன்று நடைபெற்ற பொழுது இன்னொன்று நடைபெற்றது என்று சொல்கிற பொழுது டூரிங் பயன்படுத்துகிறாய். உதாரணத்துக்கு ட்ரெயின் ஃபார் 3 days விதவுட் ஸ்டாப்பிங், நாட் டூரிங் 3 days என்று சொல்லக்கூடாது, ஃபர் 3 days என்று தான் சொல்ல வேண்டும். டூரிங்க்கு ஃபர்ருக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். ஐ ஃபெல் அஸ்லீப் டூரிங் த ஃபிலிம் என்றாலே படம் பார்த்து கொண்டிருந்த பொழுது, படம் நடந்து கொண்டிருந்த பொழுது நான் தூங்கிவிட்டேன். ஐ ஃபெல் அஸ்லீப். இங்கே ஃபர் எப்படி சொல்லுவீங்க? ஐ வாஸ் அஸ்லீப் ஃபார் அன் ஹாஃப் அன் அவர் என்றால் என்ன? அரை மணி நேரமாக தூங்கி கொண்டிருக்கிறேன். ஃபர் கூட ஹாஃப் அன் அவர் என்று டைம் பீரியட் வருகிறது. இங்கே டூரிங் கூட பெயர்ச்சொல் ஃபில்ம் வருகிறது. டூரிங் கூட பெயர்ச்சொல்லும் ஃபர் கூட டைம் பீரியட்ஸும் வருகிறது. உதாரணத்துக்கு டூரிங் வயலும் பாருங்கள். டூரிங் கூட நவுனு, வயல் கூட சப்ஜெக்ட் வெர்பு வர வேண்டும். வயல்னா அதே நேரத்திலே, அதே அந்த நேரத்திலே என்று வருகிற பொழுது வயல் வருகிறது. வயலுக்கு பக்கத்தில் சப்ஜெக்ட் வெர்பு வருகிறது. இங்கே டூரிங் பக்கத்தில் நவுன் பெயர்ச்சொல் தான் வர வேண்டும். ஐ ஃபெல் அஸ்லீப் டூரிங் த ஃபிலிம், படம் பார்த்து கொண்டிருந்த பொழுது தூங்கிவிட்டேன். ஐ ஃபீல் அஸ்லீப், தூங்குவது போல் உணர்கிறேன். வாயில் ஐ வாஸ் வாட்சிங் த டெலிவிஷன், வாயில் கூட ஐ பாருங்க சப்ஜெக்ட், வாஸ் பாருங்க வெர்பு வருகிறது, வாஸ் வாட்சிங். அப்ப படம் பார்த்து கொண்டிருந்த பொழுது தூங்குவது போன்று உணர்ந்தேன். இது அடுத்து வி மெட் ஏ லாட் ஆஃப் இன்ட்ரெஸ்டிங் பீப்புள் டூரிங் அவர் ஹாலிடே என்றால் என்ன? டூரிங் கூட பெயர்ச்சல் அவர் ஹாலிடே என்று வருகிறது. டூரிங் கூட பெயர்ச்சல் அவர் ஹாலிடே என்று வருகிறது. எங்கள் விடுமுறையின் பொழுது நாங்கள் நிறைய ஆர்வமான திறமை மிக்க மக்களை சந்தித்தோம். டூரிங் அவர் ஹாலிடே என்றால் என்ன? எங்களுடைய விடுமுறை பொழுது. ஆக இதன் பொழுது ஏதோ ஒன்று நடந்தது. இங்கே வைல் யூஸ் பண்ணும்போது பாருங்க, வி மெட் ஏ லாட் ஆஃப் இன்ட்ரெஸ்டிங் பீப்புள், நாங்கள் நிறைய நல்ல மனிதர்களை, பல திறன் கொண்ட மக்களை பார்த்தோம். எப்பொழுது? வைல் வி வேர் ஆன் ஏ ஹாலிடே. வைலுக்கு பக்கத்தில் வி சப்ஜெக்ட் வருகிறது, வேர் வினைச்சொல் வருகிறது. ஆக அதே நேரத்தில் இன்னொன்று நடைபெற்றது. எந்த நேரத்திலே? நாங்கள் விடுமுறையின் போன பொழுது அங்கே நிறைய மக்களை சந்தித்தோம். வைல் கூட சப்ஜெக்ட் வெறுப்பு வருகிறது, இங்கே டூரிங் கூட பெயர்ச்சொல் தான் வருகிறது. ராபர்ட் சடன்லி பிகன் டு ஃபீல் இல், ராபர்ட்டுக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. டூரிங் த எக்ஸாமினேஷன் என்றால் என்ன? அவனுடைய பரீட்சையின் பொழுது, டூரிங் கூட பெயர்ச்சொல் பரீட்சை எக்ஸாமினேஷன், அந்த நேரத்தில் இன்னொன்று நடைபெற்றது. என்ன நடைபெற்றது? அங்கே ராபர்ட்டுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அப்போ டூரிங்கின் போட்டால் பொழுதுன்னு போட்டுவிட்டு பக்கத்தில் பெயர்ச்சொல் போட்டுவிட்டால் ஒன்று நடந்த பொழுது இன்னொன்று நடந்து கொண்டிருந்தது. என்ன என்று பார்க்கிற பொழுது அவன் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டான். ராபர்ட் சடன்லி பிகன் டு ஃபீல் இல், ராபர்ட் திடீரென்று உடல் சரியில்லாமல் போய்விட்டது. வைல் ஹி வாஸ் டூயிங் த எக்ஸாமினேஷன் என்றால் என்ன? அவன் பரீட்சை எழுதி கொண்டிருந்த பொழுது, பரீட்சை எழுதி கொண்டிருந்த பொழுது இன்னொன்று நடைபெற்றது. வைல் கூட சப்ஜெக்ட் என்ன யூஸ் பண்ற? ஹி யூஸ் பண்ணுகிறாய். பக்கத்தில் வேர்ப் என்ன யூஸ் பண்ணுகிறாய்? வாஸ் யூஸ் பண்ணுகிறாய். ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். இந்த சைடு முடிஞ்சிருச்சு. நீ அடுத்தது வைல்னு பாருங்க. வைல்னா அதே நேரத்தில் வைலுக்கு பக்கத்தில் எழுவாய் சப்ஜெக்ட் வர வேண்டும், ஆர் வெயிட்டிங் என்ற வினைச்சொல் வர வேண்டும். வி சா அமந்தா, அமந்தா என்ற ஒரு பெண்ணை பார்த்தோம். எப்பொழுது? வைல்னா அந்த நேரத்தில். எந்த நேரத்தில்? வி ஆர் வெயிட்டிங் ஃபார் த பஸ், நாங்கள் பஸ்ஸுக்காக காற்று கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் அமந்தாவை பார்த்தோம். அமந்தாவை பார்த்தோம் வைல் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் த பஸ், நாங்கள் பஸ்ஸுக்காக காற்று கொண்டிருந்த பொழுது. While you were out, நீங்கள் வெளியே சென்றிருந்த பொழுது, வயலுக்கு பக்கத்தில் யூ சப்ஜெக்ட் வேர் வினைச்சொல் வருகிற பொழுது, while you were out, நீங்கள் வெளியே சென்றிருந்த பொழுது, there was a phone call for you, உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது. அடுத்தது கிறிஸ்டோஃபர் ரெட் ஏ புக், கிறிஸ்டோஃபர் ஒரு புஸ்தகம் படித்தான். வைல், வைல்னா அந்த நேரத்தில். எந்த நேரத்தில் என்று பார்க்கிற பொழுது நான் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்த பொழுது, வைல் கூட சப்ஜெக்ட் ஐ வருகிறது, வாட்ச்டு வெர்ப் வருகிறது. வைல் ஐ வாட்ச் டெலிவிஷன், நான் டெலிவிஷன் பார்த்து கொண்டிருந்த பொழுது கிறிஸ்டோஃபர் என்ன செய்து விட்டான்? ஒரு புஸ்தகத்தை படித்து விட்டான். வைல் கூட சப்ஜெக்ட் வெர்புன்னு வருகிற பொழுது ஒரு காரியம் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அதே நேரத்தில் இன்னொன்று காரியம் நடைபெற்றது. ஸோ வென் யூ ஆர் டாக்கிங் அபவுட் த ஃபியூச்சர் யூஸ் த ப்ரெசன்ட், எதிர்காலத்தை பற்றி சொல்லுகிற பொழுது எப்பொழுதுமே வில் யூஸ் பண்ணுவோம். இங்கே வில் தேவையில்லை. ஐ வில் பி இன் லண்டன் நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் நான் லண்டனிலே இருப்பேன். ஐ ஹோப் டு சி டாம், நான் டாமை சந்திக்கலாம் என்று இருக்கிறேன். எப்பொழுது? வைல் ஐ எம் தேர் என்றால் என்ன? அங்கே இருக்கிற பொழுது இந்த வைலுக்கு பக்கத்தில் ஐ சப்ஜெக்ட் வருகிறது, ஆம் வெர்ப் வருகிறது. ஆக நான் லண்டனில் இருக்கிற பொழுது அங்கே நான்
யாரை சந்திப்பேன் டாமை சந்திப்பேன் ஆக வயலுக்கு பக்கத்தில் சப்ஜெக்ட் வெர்ப் இருக்கிறது வாட் ஆர் யூ கோயிங் டு டூ வைல் யூ ஆர் வெயிட்டிங் நீ காற்றுக்கொண்டிருக்கிற பொழுது என்ன செய்வாய் இங்கே வயலுக்கு பக்கத்தில் யூ சப்ஜெக்ட் வருகிறது ஆர் வெயிட்டிங் வெர்பு வருகிறது நீ காற்றுக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் என்ன செய்து கொண்டிருப்பாய் ஒரு காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது இன்னொரு காரியம் என்ன செய்வாய் என்று கேட்கிற பொழுது அங்கே வயல் பயன்படுத்துகிறாய் பயிற்சி எக்ஸசைஸ் இட் ரெயின்டு கோடிட்ட இடத்தை நடப்போம் இந்த கோடிட்ட இடத்தை பாருங்கள் கோடு போட்டிருக்கோம் த்ரீ டேஸ் விதவுட் ஸ்டாப்பிங் மழை மூன்று நாட்களாக இடைவிடாமல் பெய்து கொண்டே இருந்தது இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணுவீங்க ஃபார் யூஸ் பண்ணுவீங்களா வைல் யூஸ் பண்ணுவீங்களா டூரிங் யூஸ் பண்ணுவீங்களா ஏன் ஃபார் யூஸ் பண்ணுறீங்க டைம் பீரியட் த்ரீ டேஸ் மூன்று நாட்களாக என்று வருகிற பொழுது அங்கே ஃபார் தான் யூஸ் பண்ண வேண்டும் வைல் பயன்படுத்தக்கூடாது டூரிங் பயன்படுத்தக்கூடாது டூரிங் பக்கத்தில் பெயர்ச்சொல் வர வேண்டும் வயலுக்கு பக்கத்தில் சப்ஜெக்ட் வெர்ப் வர வேண்டும் இங்கே த்ரீ டேஸ் என்று டைம் பீரியட் வருகிற காரணத்தினாலே நீங்கள் எதை பயன்படுத்துகிறீர்கள் ஃபர்ரை பயன்படுத்துகிறீர்கள் ஐ ஃபெல் அஸ்லீப் நான் தூங்கிவிட்டேன் எப்பொழுது படம் ஓடிக்கொண்டிருந்த பொழுது ஆக ஓடிக்கொண்டிருந்த பொழுது இந்த ஃபிலிம் என்ற பெயர்ச்சொல் வருகிற காரணத்தினாலே டைம் பீரியட் இல்லை ஆ சப்ஜெக்ட் வெர்ப் இல்லை ஆக டூரிங் போட்டு விடுகிறாய் படம் பார்த்து கொண்டிருந்த பொழுது நான் தூங்கிவிட்டேன் ஐ வென்ட் டு த தியேட்டர் லாஸ்ட் நைட் போன இரவு சினிமா தியேட்டருக்கு சென்றிருந்தேன் ஐ மெட் லூசி அங்கே லூசியை சந்தித்தேன் எப்பொழுது இன்டர்வல் நேரத்திலே ஆக இன்டர்வல் என்ற பெயர்ச்சொல் இருக்கிற காலத்தினாலே அங்கே டூரிங் போட்டு விடுகிறாய் அப்போ இடைவெளியின் பொழுது நான் லூசியை சந்தித்தேன் ஐ நீட் எ சேஞ்ச் எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும் ஐ திங்க் ஐ வில் கோ அவே ஃபார் எ ஃபியூ டேஸ் இந்த இடத்துல ஃபார் யூஸ் பண்ணுற ஏன் ஃபார் யூஸ் பண்ணுற ஃபியூ டேஸ் என்ற டைம் பீரியட் இருக்கிற காரணத்தினாலே நீ ஃபர் யூஸ் பண்ணுகிறாய் நண்பர்களே இந்த ஃபர் என்றால் என்ன ஃபர் கூட டைம் வர வேண்டும் அப்போ இரண்டு நாட்களாக ஃபார் டூ டேஸ் என்றால் என்ன இரண்டு நாட்களாக ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிற பொழுது ஃபர் கூட டைம் பீரியட் போடுகிற பொழுது அத்தனை நேரமாக ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது என்று அர்த்தம் டூரிங் கூட பெயர்ச்சொல் சொல்கிற பொழுது அந்த காலகட்டத்திலே இன்னொன்று நடைபெற்று கொண்டிருந்தது டூரிங் மை சைல்ட்ஹுட் ஐ வாஸ் டூயிங் சம்திங் அதே போன்று வயல் கூட சப்ஜெக்ட் வெர்பு கழிக்கிற பொழுது நான் ஒரு காரியத்தை அல்லது வேறொருவர் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்த பொழுது இன்னொரு விஷயம் அதே நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது என்று சொல்லுகிற பொழுது வாயில் பயன்படுத்துகிறாய் ஹோப் யூ ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் ஜூரிங் வாயில் மிக மிக முக்கியமான சேனல் இஸ் இட் சோ தேங்க்யூ வெரி மச்